गुड मॉर्निंग स्टूडेंट्स नाम इनके पाकपोटा यद वरी पातम रीकॉल पड़ूंग पातर बोटानिकल गार्डन क्यू बोटानिकल गार्डन वरी पातर टेक्सोनॉमिक कीज़ अब नेक्स्ट नम्बर पाकर टापिक पाती हेरबेरियम सो हेरबेरियम कामन नम्बर कुल पड़पो नजी दट यार नंबी तरल और पूवो इले और इलयो ये पातरी अदर टू मंथ्स थ्री मंथ्स कल्ची अंत इले विध डेमेजूम अब तीन शीट मारे माद्रिय अलग एन नेचर वो अब डेमेजूम अब ग्रीनिशा वर्ण दट इज कॉल अस हेरबेरियम अब नंब वो अंत प्रासा हेरबेरियम नया से सर पता नाम पड़पोन पड़ीपर यहाँ हेरबेरियम पी पड़पोन नाम विम से बट और प्सिजर पड़वा और प्लांट अंत प्लांट प्रिजर्व पड़ी पागा ना वेटा वे प्लांट ना वो ड्रै आनको वाटर कंट्रोल पे आनमे और शीटल पेस्ट पड़ी अंगों लोकालटी हैबिटेट अभी फुल डिस्क्रिप्शन और लेबल मादी कोवन कलेक्ट पड़वो नेम एक्सप्लेन पड़ेदा हेरबेरियम अब पाकपर सो नॉलेज गेन पड़ा नाम टॉपिक पाकपर सर सो हेरबेरियम अभी स्टोर हाउस ऑफ द प्रिजर्व्ड प्लांटोड स्टोर हाउस अब देन पड़वा और प्लांट ये प्रेस पड़ी ड्राई पड़ी अंद स्पेसिमन नाम और पेपर ओटपर सो दट इज प्रोसेस इज कॉल्ड एज अ हेरबेरियम प्रिपरेशन सोलुवांगा हेरबेरिया एदुक्काग नम्ब उरुवाक्रोम अप्डिन पाथींगन्ना टू ऑब्टेन द नॉलेज अबाउट द प्लांट अदुक्काग दा रिसर्च वर्क काग अदोड नॉलेज काग दा नम्ब वंदु हेरबेरियम प्रिपरेशन ला सेंजु अंड पेरिय पेरिय हेरबेरियम ला इरुक्कु इंटरनेशनल लेवल नेशनल लेवल हेरबेरिया स्टेशन सेंटर्स ला मे इरुक्कु अदला पिन्नाडी पापोम सरिंगला सो वाट इज मीन बाय हेरबेरियम प्रिपरेशन अप्डिना और प्लांट ये नम्बर ड्राई पड़ी प्रिजर्व पड़ी ड्राई पड़ी वो नम्बर और शीटे ओटी इंफर्मेशन नम्बर मेन्शन पड़ेदा हेरबेरियम प्रिपरेशन सो अभी प्रिपेर पड़े वो एनोदानों से कट इतने प्रोसीजर सर एंर वाले साइंटिफिकाबू अदकान प्रोसीजर्स प्रोसीजर अब पाती அந்த பிளான்ட்டை எடுத்து பிரஸ் பண்ணி ட்ரை பண்ணி நம்ம அந்த ஷீட்ல என்ன பண்ண போறோனா ஒட்ட போறோம் ஸோ அதுக்கு முன்னாடி எப்படி வந்து அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அது வந்து ஓவராலாக சொல்லிட்டாங்க எடுத்து ப்ரெஸ் பண்ணி ட்ரை பண்ணி ஒட்டுங்க அப்படின்னு அதுக்கு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் டெக்னிக்கல் டேர்ம் கொடுத்துருக்காங்க பாரு ஃபஸ்ட்டு அந்த பிளான்ட்டை கலெக்ட் பண்ணணும் प्लांट कलेक्शन अभी फील्ड नामला पेड़ लिक्विड प्रिजर्व कल्चर लेबोरेटरी ऑब्टेन पड़ना लिविंग कलेक्शनसा मॉलिक्युलर स्टडीज कलेक्शन फ्रॉम द मॉलिक्युलर स्टडीज नम्बर वेना अंत प्लांट पड़ना अबकल डॉक्यूमेंटेशन ऑफ फील्ड साइट अभी इंब वो प्लांट कलेक्शन को पाती कुटी और नोट पैड मारे वाडा अंत नोट पैड एंत एरिया अभी एलिपा एरियान लोकालटी what is that hill station illa landscape abingaradala eludita even adoda area name ipo ooty la irundhu eduthaangana ooty plant erode adoda locality name adu ellame date adu ellame enna pannuvaanga na note la side by side name eludhi eludite varuvaanga so adhu dhaan enna na documentation of field site anga pogumbodhu documented pannittu varuvaanga அடுத்து இப்போ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் அந்த பிளான்ட்டை என்ன பண்ணணும்னா ப்ரிசர்வ் பண்ணணும் ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ப்ரிப்பரேஷன் ஆஃப் பிளான்ட் ஸ்பெசிமன் அடுத்து இப்போ வந்து நல்லா அது வந்து ப்ரிசர்வ் ஆகிடுச்சு இல்லையா அந்த ப்ரிசர்வ் ஆனதை தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்டிங் மவுண்டிங்னா ஒட்டுறது இஸ் இட் தட் எஸ் மவுண்டிங் ஹெர்பேரியம் ஸ்பெசிமன் ஆன் த ஷீட்டா ஹெர்பேரியம் லேபிள்ஸ் அப்படிங்கிறது இப்போ ஒரு டயக்ராம் காமிக்கிறேன் பாருங்கள் அந்த டயக்ராமில் அழகாக கொடுத்துருப்பாங்க இதுதான் லேபிள்ஸ் தான் இங்க பாருங்க இதுதான் ஹெர்பேரியம் ஷீட் அந்த பிளான்ட்ல எவ்வளவு அழகா அதை ஒட்டியிருக்காங்க பாருங்க கீழே இருக்கக்கூடிய அந்த இதுல என்னன்னு பாத்தீங்க அப்படினா ஹெர்பேரியம் லேபிள்னு கொடுத்திருப்பாங்க இந்த லேபிள்ல வந்து நேம் யார் கலெக்ட் பண்ணா ஹெர்பா ஷெப் அந்த பிளான்ட் பத்தின மேக்ஸிமம் ஒரு 80% ஆஃப் டீடைல்ஸ் இதுலயே வந்துரும் எந்த டேட்ல கலெக்ட் பண்ணோம் எந்த லொக்காலிட்டில கலெக்ட் பண்ணோம் இது என்ன டைப் ஆஃப் பிளான்ட் இதுல வந்து லீஃப் எப்படி இருக்கு அந்த மாதிரி ஜஸ்ட் சின்ன சின்ன அப்சர்வேஷன்ஸ் எல்லாமே இந்த லேபிள்ல கொடுத்திருப்பாங்க சரிங்களா சோ இப்போ தியரிக்கு வாங்க
தேரி பாருங்க மவுண்டிங் த ஹெர்பேரியம் ஸ்பெசிமென் கொடுத்ததுக்கு அப்புறம் லேபிள்ஸ் வந்து ஃபில் பண்ண போறோம். அதுக்கு அப்புறம் இத எல்லாத்தையும் ரெடி பண்ணி அப்படியே தூக்கி எறிஞ்சிர கூடாது. இப்போ என்னன்னா அதுல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். ஆக்சுவலா ரொம்ப நாள் வெச்சிருந்தா அது வராம இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நாப்தலின் பால் இருக்கு இல்லையா அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் த பெஸ்ட் இன்செக்ட்ஸ் அண்ட் மோல்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாப்பாங்க. சரி நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸ் மெட்டீரியல் ஃபார் சிஸ்டமேட்டிக் ரிசர்ச் ஸ்டடீஸ்க்காக நம்ம வந்து ஹெர்பேரியமை வந்து ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கலாம். ஆர்டர்லி அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் வவுச்சர் ஸ்பெசிமன் இதுதான் வந்து நம்ம வந்து வவுச்சர் ஸ்பெசிமனாக கொடுக்க போகிறோம். ஃபர்தர் இதை பற்றின இந்த பிளான்ட்டை பற்றி மறுபடியும் யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா இதை வந்து என்னவா எடுத்துக்குவாங்க ப்ரியர் ஸ்பெசிமனாக எடுத்துக்குவாங்க. இதுலேருந்து நாலேஜை கெயின் பண்ணிவிட்டு இன்னும் அதில் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அடுத்த வேக்கு போவாங்க. அடுத்து வவுச்சர் ஸ்பெசிமன் சர்வ் அஸ் அ ரெஃபரன்ஸ் ஃபார் கம்பேரிங் டவுட்ஃபுல் நியூலி கலெக்டட் ஸ்பெசிமன். அவங்க கலெக்ட் பண்ணதுக்கும் இதுக்கும் ஏதாவது ஒத்துப்போகுதா இல்லை வாட் இஸ் அட் டவுட் இருக்கும் இல்லையா இது வந்து அதுவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த டவுட்டை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணும். அடுத்து வவுச்சர் ஸ்பெசிமன் அப்படிங்கிறது நம்ம ஒரிஜினல் அந்த வச்சிருக்கோம் இல்லையா ஹெர்பேரியம் ஷீட்டு அதுதான்டா. அது எதுக்காக அப்படின்னா எந்த ஏரியாவில் எந்த மாதிரியான டைவர்சிட்டி பிளான்ஸ் வளருது அதோடய என்விரான்மெண்டல் அசஸ்மெண்ட் எந்த வாட் இஸ் அட் ட்ராபிக்கலாக டெம்பரேட் எவ்ரி திங் இட் இன்க்ளூடட்னால தெரிஞ்சுக்க முடியும். எக்கலாஜிக்கல் மெக்கானிசம் அங்கே அதோட ரோல் என்ன அதில் அந்த ஏரியாவில் அதோட எக்ஸ்ப்ளோரேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே என்ன பண்ண முடியும்னா வவுச்சர் ஸ்பெசிமனை வச்சு ஏன் அதில் தான் நம்ம லேபிள் அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுத்துருக்கோம் இல்லையா அந்த டேட்டாலேருந்து நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனையும் கெயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஹெர்பேரியம் ப்ரொவைட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் த டாக்குமெண்டிங் பயோடைவர்சிட்டி அண்ட் ஸ்டடி ரிலேட்டட் டாக்குமெண்டரி எல்லாத்துக்குமே என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஹெர்பேரியமை பேஸாக வச்சு கெய்னிங் ஆஃப் நாலேஜ் அபவுட் த கிளாசிஃபிகேஷன் அவ்வளோதான் சரிங்களா. ஸோ கியூ ஹெர்பேரியம் பொட்டானிக்கல் கார்டன் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா அதே மாதிரி கியூ ஹெர்பேரியமும் இருக்குது. கியூ ஹெர்பேரியம் கியூ கார்டன்ஸ் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா இட் இஸ் அ லார்ஜஸ்ட் லண்டனில் இருக்குது லார்ஜஸ்ட் அண்ட் மோஸ்ட் டைவர்ஸ் பொட்டானிக்கல் அண்ட் மைக்ரோலாஜிக்கல் கலெக்ஷன்ஸ் இந்த வேர்ல்டு அங்கே தான் இருக்குது. இந்த இயர் எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1840 லிவிங் கலெக்ஷன்ஸ் உயிரோட வந்து எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா 30,000 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பிளான்ஸ் அங்கே வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஹெர்பேரியம் விச் இஸ் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் இந்த வேர்ல்டு ஹஸ் 7 million ப்ரிசர்வ் பிளான்ட் ஸ்பெசிமன் இருக்கான். எவ்வளோ இருக்கான் 7 million ப்ரிசர்வ் பிளான்ட் ஸ்பெசிமன் ஹெர்பேரியம் மட்டும் மில்லியன் கணக்கில் வச்சுருக்காங்க. இந்த லைப்ரரி அங்கே இருக்கிற லைப்ரரியில் மோர் தேன் 750,000 வால்யூம்ஸ் மட்டும் அதாவது வால்யூம்ஸ் அத்தனை நம்பர் ஆஃப் வால்யூம்ஸ் புக்கு வந்து இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸோட இருக்கும். தென் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு தென் அடுத்த தென் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வால்யூம்ஸ் ஆஃப் இல்லுஸ்ட்ரேஷன்ஸ் டெஃபினேஷன்ஸ் அதாவது எக்ஸ்பிளனேஷனோடு இருக்கிற வால்யூம்ஸ் புக் இருக்குதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 175,000 பிரிண்டட் புக்ஸ் பிரிண்ட்ஸ் இருக்குது புக்ஸ் இருக்குது ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்குது லெட்டர்ஸ் மேனுஸ்கிரிப்ட்ஸ் பீரியோடிக்கல்ஸ் மேப்ஸ் அண்ட் பொட்டானிக்கல் இல்லுஸ்ட்ரேஷன்ஸ் அதாவது இப்போ வந்து மேகசினாக இருக்கட்டும் இப்போ பொட்டானிக்கல் சம்மந்தமான புக்காக இருக்கட்டும் ஃபோட்டோகிராஃபாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அந்த கியூ கார்டன் கியூ ஹெர்பேரியம் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே உனக்கு ஒரு 2 pages உனக்கு ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க ஜஸ்ட் அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். தியரியோட கண்டினியூஷன் அங்கே நாங்கள் போனேன். ஃபஸ்ட்டு ஹெர்பேரியம் ப்ரிப்பரேஷன் வந்து உனக்கு ஸ்டெப்ஸ் வந்து 5 marks கேட்பாங்க சரிங்களா. ஸோ குவார்டர்லியில் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பிளான்ட்டை கலெக்ட் பண்ணணும். பிளான்ட் ஸ்பெசிமன் எப்படி இருக்கணும் சும்மா ஏனோ தானே மேலே இருக்கிற 4 இலையை மட்டும் பொறிச்சுட்டு வரக்கூடாது. பிளான்ட் ஸ்பெசிமன் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வித் ஃப்ளாரா ஃப்ரூட்டஸ் கலெக்டட் கண்டிப்பாக ஃப்ளாரும் ஃப்ரூட்டும் இருக்கணும். அடுத்து டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது என்னென்னா அந்த டேட்டா என்னென்ன டேட்டான்னு பார்க்கலாம். டேட்டு டைம் ஓ டைம் கூட இருக்குது டைம் கண்ட்ரி ஸ்டேட்டஸ் சிட்டி லொக்காலிட்டி லேட்டிடியூட் லாஞ்சிடியூட் எலிவேஷன் ஹில் ஸ்டேஷனில் இருக்கா லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கா எல்லாமே நம்ம வந்து டேட்டா வந்து அந்த ஸ்பாட்டில் நின்னே எழுதிட்டு வரணும். அப்படி தான் பண்ணணும் ஆக்சுவலாக. அடுத்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் பிளான்ட் ஸ்பெசிமன் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ப்ரெஸ் பண்ண போகிறோம். இன்ன நம்ம புக்கில் வைக்கிற மாதிரிலாம் வச்சாலாம் ப்ரெஸ் ஆகாது. அதுக்கு ஒரு கார்ட்போர்ட் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு மரப்பலகையில் 12 inches அண்ட் 18 inches வித் லென்த் இருக்கிற மாதிரி நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு பலகை வச்சுருக்காங்க. அதில் ஷீட் வச்சுருக்காங்க தெரியுதா இன்பிட்வீன் அந்த ஷீட்ஸை வந்து வச்சுருக்காங்க. ஒரு நியூஸ் பேப்பருக்குள்ளே அந்த பிளான்ட்டை வச்சு இந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிளான்ட்டை வச்சு நல்லா டைட்டாக என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இருக்க கட்டிடுவாங்க.
that is called as a mounting the herbarium sheeta. Then adutha herbarium sheeta vandu otta porom inga pakkathula otti irukanga pathingala evlo alaga irukku par. Is it that? Yes. Then inda plant pathi keela kuduthirukanga par idu vandu enga eduthanga arcord district la eduthanga ma tamil nadu ma herbarium oda number idu ithanavathu herbarium na prepare pandren terminalia paniculata abingiradhu adoda binomial kandupidichavanga rothu and family mudarkondra idanam endha locality endha area adu மூலக்காடு பர்டிகுலர் அந்த ஏரியா ஸ்ட்ரீட் முதற்கொண்டு எழுதியிருக்காங்க பாரு. தென் டேட்டை எப்போ கலெக்ட் பண்ணாங்க அண்ட் நோட்ஸ் அந்த பிளான்ட்டை பற்றின நோட்ஸ் இது ட்ரீயா ஷப்பா டாலா அந்த லீஃபை பற்றின இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே லேபிளில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து அதை வந்து ப்ரிசர்வ் பண்ண போகிறோம். அந்த ஷீட்டுக்குன்னு ஒரு கேப்பபிள் இருக்குது, சும்மா ஏ ஃபோர் ஷீட்லாம் ஒட்ட முடியாது. அந்த ஷீட்டோட சைஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 29 cm x 41 cm இருக்கணும். அந்த ரேஞ்சில் அந்த சீட்டோட மெஷர்மெண்ட் இருக்கணும் சரிங்களா. எஸ் அந்த சீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒயிட் க்ளூவை வச்சு இல்லைன்னா மெத்தில் செல்லுலோஸ் அந்த இதை வச்சு அந்த பிளான்ட்டை ஒட்டிட்டோம். அந்த ஹெர்பேரியம் லேபிளோட சைஸும் இருக்குது, 4 to 5 வைடாக இருக்கணும், 2 to 3 டாலாக இருக்கணும். லேபிளில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹேபிட், அது எங்கே இருந்தது ஹேபிடேட், அது ஹெர்பர் ஷப்பா என்னங்கிறது, வெஜிடேஷன் டைப்பு, லேண்ட்மார்க்கு, லேட்டிடியூட் இதுலேயும் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிடுவோம். தென் அடுத்து ப்ரொடெக்ஷன் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம். இதை வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கும் போது கண்டிப்பாக ஃபங்கை எஃபெக்ட் ஆகும்னு சொன்னோம் இல்லையா. ஸோ இதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2% மெர்க்குரி குளோரைட் கெமிக்கலை அப்ளை பண்ணணும், இல்லைன்னா நாப்தலின் பால் பாய்ச்சிக்கொண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா. அண்ட் இல்லை அப்படின்னா டிடிடி கார்பன் டைசல்ஃபைடை யூஸ் பண்ணலாம். ஃப்யூமிகேஷன் அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்காமல் இருக்கிறதுக்காக ஃப்யூமிகேஷன் இருக்கலாம், அது வந்து ஃபார்மால்டிகைடு. அண்ட் ப்ரெசென்ட்லி டீப் ஃப்ரீசிங் அதாவது க்ரையோ ப்ரிசர்வேஷன் சொல்லுவோம், ரொம்ப டீப் ஃப்ரீசிங் -20°C போனோம்னா அங்கே இருக்கிற எல்லா மைக்ரோ ஆர்கானிசம் செத்து போயிடும், அப்போ ஃபங்கல் அஃபெக்ட் இருக்காது. ஸோ இந்த மெத்தடெல்லாம் என்ன எதுக்காகனா அந்த ஷீட்டை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து 1 month படி இன்டர்நேஷ்னல் ஹெர்பேரியம் எந்த இயர் உருவாக்குனாங்க, அதோடய அக்ரோனிம் என்ன, எத்தனை ஸ்பெசிமென்ஸ் எல்லாம் அங்கே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, நேஷ்னல் ஹெர்பேரியம் பார்த்துக்கோங்க. தென் இன்னும் தமிழ்நாடு பார்த்திங்க அப்படின்னா பிரசிடென்சி காலேஜ் ஹெர்பேரியம், அங்கே ஒரு ஹெர்பேரியம் இருக்குது சென்னையில், அங்கே எத்தனை ஸ்பெசிமென் வச்சுருக்காங்க 15,000 ஸ்பெசிமென் பிளான்ட் ஸ்பெசிமென் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம போகிறது என்னென்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் பிளான்ட்டு. கிளாசிஃபிகேஷன் ஆஃப் பிளான்ட்ஸ்க்கு வந்து உனக்கு ஜென்ரல் இன்ட்ரொடக்ஷன் தானே கொடுத்துருக்காங்க. நீ ரொம்ப ஈகராக ஆகணுங்கிறதுக்காக ஹாரி பாட்டர் ஸ்டோரி புக்கையும் ஒரு லைப்ரரியும் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கதை மாதிரி சொல்லிடலாம், ஒரு லைப்ரரியிலக்குள்ளே போய் நீ ரொம்ப வந்து ஹாரி பாட்டர் லவர்னு வையேன், அந்த புக்கை தேடணும், அந்த ஒரு லைப்ரரி ஃபுல்லாக கழிச்சு தேடுறதுக்குள்ளே நீ ரொம்ப என்ன ஆயிடுவ அப்படின்னா டயர்டாயிருவேன். அப்போது அடுத்த நாளும் அதே லைப்ரரிக்கு போகிற, அங்கே இருக்கிற லைப்ரரியன் என்ன பண்ணிட்டாருன்னா உன்னை அவனோட கஷ்டத்தை பார்த்து அதாவது அந்தந்த ரேக்கில் அடுக்கி வச்சுட்டாரு. அந்த ரேக் எப்படிலாம் இருக்கும்னா அடுக்கி வச்சார்னா ஒரு ரேக்கில் ஃபுல்லாக அட்வென்ச்சர் புக்கு, இன்னொரு ரேக்கில் டிடெக்டிவ் புக்கு, இன்னொரு ரேக்கில் ஹாரர் ஃபேண்டசி என்சைக்ளோபீடியன் தனித்தனியாக ரேக் போட்டு அடுக்கி வச்சுட்டாரு. இப்போ நீ லைப்ரரிக்கு போகிற, போனோடனே என்ன பண்ணுவேன் ஈஸியாக தேடி எடுத்துருவேன். ஹாரி பாட்டர் மூவினா மேக்ஸிமம் ரிலேட்டட் டு த ஃபேண்டசி மூவிஸ் இட் தட். அப்போ நீ என்ன ரேக்கில் மட்டும் போய் தேடுவேன், ஃபேண்டசி மட்டும் போனால் போதும், ஃபேண்டசியில் ஹாரி பாட்டர் ஆத்தர் இருந்தாலும் டக்குன்னு எடுத்துட முடியும். ஸோ அது தாண்டா கிளாசிஃபிகேஷனுக்கு, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஸ்டோரி கொடுத்துருக்காங்க சரியா. அதே மாதிரி சிமிலர்லி பிளான்ஸும் என்ன இருக்குன்னா இந்த வேர்ல்டில் அப்படியே ரேண்டமாக அதே இருக்குன்னு வையும். இப்போ ஏதாவது இங்கே லைப்ரரியன் அப்படிங்கிறது, இங்கே லைப்ரரியன் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட். அப்போது வேர்ல்டில் ரேண்டமாக இருக்கிற எல்லா பிளான்ஸையும் அவங்க வந்து கிளாசிஃபிகேஷன் டாக்ஸானமி அப்படிங்கிற ஒரு பிரான்ச் போட்டு தனித்தனியாக பிரித்து வச்சிட்டாங்க. எதுக்காக பிரித்து வச்சாங்கன்னா ஈஸியாக நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரிங்களா. ஸோ கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் பயாலஜி அப்படின்னா, கிளாசிஃபிகேஷனும் டாக்ஸானமி இருந்தால் தான் நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும்னா எந்த பிளான்ட்டு எப்படியெல்லாம் எந்த லொக்காலிட்டியில் இருக்குது, என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கிளாஸிஃபை பண்ண முடியும். இப்போ எடுத்தோடனே நம்மளே காண முடியும் சொல்ல முடியுமா இது ஹெர்பு ஷப்பு இதுக்கு இப்படி பேர் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் நாலேஜ் நம்மளுக்கு இருக்கணும் சரியா. எஸ் ஸோ அதை பேஸ் பண்ணி பயாலஜியில் வந்து கிளாசிஃபிகேஷன் ஒரு இம்பார்ட்டண்ட் இன்னோவேஷன்ஸ் இன்வென்ஷன்ஸ் என்ன வேணால் சொல்லியிருக்கலாங்க. சயின்டிஃபிக் ரிலேஷன்ஷிப்பு இது எல்லாமே வந்து என்னென்னா கிளாசிஃபிகேஷன் இல்லாமல் எதுவுமே இருக்காது. ஸோ ஒரு ட்ரெமாண்டஸ் டைவர்சிட்டியில் கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப வந்து என்னென்னா முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட் வளர்ச்சியை கொண்டு வந்த பிரான்ச் அப்படிங்கிறது கிளாசிஃபிகேஷன் தான்.
அப்போ கிளாசிஃபிகேஷன் எதுக்காகடா கிளாசிஃபிகேஷன் கிளாசிஃபிகேஷன் படிக்கிறோம்னா, ஒரு ஆர்கானிசமை எப்படி நம்ம வந்து குரூப்பாக பிரிக்கலாம், அப்படி குரூப்பாக பிரிக்கணும்னா எந்த அடிப்படையில் எந்த பேசிஸில் குரூப்பாக பிரிக்கலாம், அதுக்குள்ளே ஒரு ஆர்கானிசத்துக்கும் இன்னொரு ஆர்கானிசத்துக்கும் இடையில் இருக்கிற சிமிலாரிட்டிஸ், ஒற்றுமை, டிஸ்சிமிலாரிட்டிஸ், ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு, இது எல்லாம் உன்னிப்பாக கவனித்து தான் சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க, சரியா? ஸோ அதை வந்து சிஸ்டமேட்டிக் அரேஞ்ச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. தென் அடுத்து டாக்ஸானமிஸ்ட் அப்படிங்கிறது யார் அதில் வெல்வர்ஸ்டாக இருக்கிறாங்களோ அந்த சயின்டிஸ்ட்டுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டாக்ஸானமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவ ஒவ்வொன்றுக்கும் ரேங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரேங்க்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஸ்பீஷஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம் இல்லையா, ஸோ அதை தான் ரேங்க்கு கொடுத்து அது வயசு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிரிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ என்னென்னா நியூவாக டிஸ்கவர் பண்ணோம் அப்படின்னா ஃபிட் பெஸ்ட்டு, அதாவது புதுசாக எங்கே கொண்டு வந்து நுழைக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்குது, இப்போ வரைக்கும் என்ன கண்டுபிடிக்காமே இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சி தான் இருக்கிறாங்க. ஸோ எந்த குரூப்புக்குள்ளே ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இன்னும் வந்து அந்தந்த கிளாஸிஃபிகேஷன் இருக்கிற குரூப்புக்கு கீழே தான் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்திட்ருக்காங்கன்னு வைங்களா. இப்போ நியூவாக இன்வென்ட் பண்ணாலுமே தென் நீட் ஃபார் கிளாஸிஃபிகேஷன், எதுக்கு உனக்கு கிளாஸிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் த கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் ஆர்கானிசம் can give the insight into other field, has significant practical value, practical ah apply panni knowledge gain madradhukaga. Then classification helps to know nama vandu நிறைய குரூப் இருக்குது பிளான்ஸ்லேயே, அதில் நிறையா வந்து எவல்யூஷன் ஆகி வந்திருக்கு, நிறையா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக கிளாஸிஃபிகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். தென் இட் ஹெல்ப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா பிளான்ட் சயின்ஸை பற்றின ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும், எப்படியெல்லாம் அது வந்து பறந்து விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொண்டு வரும், என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதையும் உன்னிப்பாக புரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன். இப்போ இந்த லெசனில் நம்ம மூணு டைப் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன் படிக்க போகிறோம். ஒன்று ஆர்டிஃபிஷியல் கிளாஸிஃபிகேஷன், நேச்சுரல் கிளாஸிஃபிகேஷன், ஃபைலோஜெனட்டிக் கிளாஸிஃபிகேஷன். வாட் இஸ் த த்ரீ டைப் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன்? ஆர்டிஃபிஷியல் கிளாஸிஃபிகேஷன், நேச்சுரல் கிளாஸிஃபிகேஷன், ஃபைலோஜெனட்டிக் கிளாஸிஃபிகேஷன். ஸோ ஆர்டிஃபிஷியல் கிளாஸிஃபிகேஷன் வந்து உனக்கு வந்து ரேண்டமாக கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை கிளாஸஸ் இருக்குது? 5 கிளாஸஸ் அப் டு 24 கிளாஸஸ் வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கேரக்டர் எதை பேஸ் பண்ணி நம்ம பிரிச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு 5 மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 24 வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. தியரி பார்த்துட்டு அங்கே டேப்லெட் கிளம்பலாம். ஃபஸ்ட்டு கரோலஸ் லினேயஸ் இவர் தாண்டா, அவர் கரோலஸ் லினேயஸ் அந்த பைனாமியில் கொண்டு வந்தவர். இவர் பீரியட் பர் எப்போ என்ன 1707-1778 பீரியடு. ஹீ இஸ் த ஸ்வீடிஷ் பாட்டனிஸ்ட், he is a father of taxonomy, underline பண்ணி வச்சுக்கோ, who is a father of taxonomy, Carolus Linnaeus. ஸோ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் சிஸ்டம் ஆஃப் கிளாசிஃபிகேஷனை ப்ரப்போஸ் பண்ணார். எந்த புக்கில் அப்படின்னா ஸ்பீஷியஸ் பிளான்டாரம் அப்படிங்கிற ஒரு புக்கில் 1753 லிஸ்ட் அவுட் பண்ணார். அப்படி லிஸ்ட் பண்ணும்போது எத்தனை பிளான்ட்டை பற்றி அவரால் சொல்ல முடிஞ்சதுன்னா 7300 ஸ்பீஷியஸ் பிளான்ட்டை பற்றி சொல்ல முடிஞ்சார். அந்த 7300 ஸ்பீஷியஸுமே எத்தனை கிளாஸுக்குள்ளேயே அடக்கிட்டார்னா 24 கிளாஸாக பிரித்து அதில் 7300 ஸ்பீஷியஸை எக்ஸ்பிளைன் பண்ணார். எதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் யூனியன், அதாவது அட்ஹசன் கொகஷன் ஸ்டேமன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் பார்த்தோம் இல்லையா, லென்த்து எவ்வளோ லென்த்து, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஸ்டேமன் எப்படி வந்து பிரிஞ்சு டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குங்கிறத பொறுத்து தான் இவரை வந்து பிரித்தார். தென் அதில் எப்படி சப்டிவிஷன் கொண்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கார்பல், எதில் யூனிக் கார்பிளரி பை கார்பிளரிலாம் பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த கார்பில் வச்சு சப்டிவிஷன் கொண்டு வந்தார். ஸோ இவர் ரெண்டு கேரக்டரை மட்டும் கன்சர்ன் பண்ணார். என்னடா ரெண்டு கேரக்டரை மட்டும் கன்சர்ன் பண்ணார், அதாவது ஸ்டேமனும் ஓ கார்பல் ஓவரியும். அதனால் இவரோட சிஸ்டமை டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா செக்ஷுவல் சிஸ்டம் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன். ஒன் மார்க் அப்போ கேட்பேன். வித் கிளாஸிஃபிகேஷன் இஸ் கன்சிடர் ஆஸ் அ செக்ஷுவல் சிஸ்டம் ஆஃப் கிளாஸிஃபிகேஷனா, ஆர்டிஃபிஷியல் கிளாஸிஃபிகேஷன் இஸ் அதர்வைஸ் கால்ட் அஸ் செக்ஷுவல் சிஸ்டம் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன். ஏன்னு கேட்பேன், ஏன்டா ஆர்டிஃபிஷியல் சிஸ்டத்துக்கு அந்த பேர் கொடுத்தாங்கன்னா இவர் ரெண்டு கேரக்டரை மட்டும்தான் எடுத்துக்கிட்டாரு. என்ன ரெண்டு கேரக்டரு? ஸ்டேமனும் கார்பலும்.
மேலும் ஃபீமேலும் மட்டும் எடுத்துட்டனால இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் அ செக்ஷுவல் சிஸ்டம் ஆஃப் கிளாசிஃபிகேஷன். சரியா? தென் இதில் வந்து கண்டினியூட் மோர் தென் 100 இயர்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணாங்க. ஆஃப்டர் த டெத் ஆஃப் லினேஸ் இறந்ததுக்கப்புறம் இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதை வச்சு உலகத்தில் இருக்க எல்லா பிளான்ட்டையும் எப்படிலாம் கிளாஸிஃபை பண்ணுறது அப்படின்னு எல்லா சயின்டிஸ்ட்டும் யோசிச்சாங்க. தென் அது மட்டும் இல்லாமல் அதில் என்ன ஒரு ட்ராபேக்லாம் இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்னென்ன ட்ராபேக்குன்னா, ஃபஸ்ட்டு டோட்டலாக அன்ரிலேட்டட் பிளான்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டார்னா சிங்கிள் குரூப்பாக வச்சுட்டாரு. க்ளோஸ்லி ரிலேட்டட் பிளான்ட்லாம் என்ன பண்ணார்னா தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாரு. அவர் வெறும் சேமனையும் பார்க்கல மட்டும்தானே பார்த்தாரு. ஸோ அதனால் இந்த கன்ஃபியூஷன் வந்திருக்கலாம். ஸோ என்னென்னா ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கிறவங்கள ஒரே வீட்லேயும் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியவங்களும் தனித்தனியும் வச்சுட்டாரு. ஸோ அதனால் அது ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள்னு கொடுத்துருக்காங்க, ஜிஞ்சிபிரேசி ஆஃப் மோனோகோட்லிடன் அண்ட் அனகோடியஸ் ஆஃப் டைகோட்லின் வேர் பிளேஸ்டு. அதாவது மோனோகாட் டைகாட்டுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதில் ஒரு காட்டர் காட்லிடன் தான் இருக்கும், இதில் ரெண்டு காட்லிடன் இருக்கும். இப்படி என்டையர்லி டிஃப்ரெண்ட் பிளான்ட்டை கொண்டு வந்து ஒரே கிளாஸுக்கில் மொனாண்ட்ரியாக்குள்ளே வச்சுட்டார். எதை பேஸ் பண்ணி? ஒரே ஒரு ஸ்டேமெண்ட் இருக்குதாமா, அதனால கொண்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்ட்டார். அடுத்து ப்ரூனஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ப்ரூனஸ் வாஸ் கிளாஸிஃபைட், அதாவது அது பிளான்டட் கிளாஸிஃபைட் அலாங் வித் த கேக்டஸ் பிகாஸ் த சேம் நம்பர் ஆஃப் ஸ்டேமன். தென் நோ அட்டெம்ப்ட் வேர் மேட் டு கிளாஸிஃபை பிளான் பேஸ்ட் ஆன் தர் எய்தர் நேச்சுரல் அண்ட் ஃபைலோஜெனடிக் ரிலேஷன்ஷிப் விச் எக்ஸிஸ்ட் அமாங் த பிளான் குரூப். ஸோ அதனால தான் அடுத்த சிஸ்டம் ஆஃப் கிளாஸிஃபிகேஷனுக்கு சயின்டிஸ்ட் போயிட்டாங்க. ஸோ அதுதான் என்ன அப்படின்னா நேச்சுரல் சிஸ்டம் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன். பாட்டனிஸ்ட், அதாவது லின்னேயஸுக்கு அடுத்து அடுத்தடுத்து வந்த சயின்டிஸ்டுகள், லின்னேயஸ்க்கு அடுத்தடுத்து வந்த சயின்டிஸ்டுகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இது பத்தாது, இன்னும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிங்கிள் கேரக்டர் வச்செல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உட்காந்துருக்க முடியாது, அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கணும், ஓவராலாக என்ன ஒற்றுமை அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத முன் வச்சு ஆண்டனி லாரண்ட் டி ஜெஸ்யூ அப்படிங்கிறவர் 1789 கருத்தை முன் வச்சார். அவரை ஃபாலோ பண்ணி ஓகே அது அக்செப்டபுளாக இருந்தனால பென்தம் அண்ட் ஹூக்கர், பென்தம் சயின்டிஸ்ட் ஹூக்கர்ங்கிற ஒரு சயின்டிஸ்ட், இந்த ரெண்டு சயின்டிஸ்ட்டும் சேர்ந்து நேச்சுரல் சிஸ்டம் ஆஃப் கிளாசிஃபிகேஷனை முறையாக தொகுத்து வழங்கினாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ஃப்ளோ சார்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு இதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே பார்த்துருவோம். ஃபைலோஜெனடிக் முடிச்சோம்னா கிளாசிஃபிகேஷன் முடிஞ்சுது. ஓகே வடா, தேங்க்யூ. நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து பென்தம் அண்ட் ஹூக்கரோட கிளாஸிஃபிகேஷன் பார்க்கலாம். பிகாஸ் அது பெரிய பெரிய என்டையர் க்வெஷ்சனே, அதை வந்து நம்ம ஃபுல்லாக படித்தே ஆகணும். அந்த ஃப்ளோ சார்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த கிளாஸிஃபிகேஷனோட எக்ஸ்பிளனேஷனோட பார்க்க போகிறோம் ஈச் அண்ட் எவ்ரி ஒன். ஓகேவா? தேங்க்யூடா.